எளிய முறையில் மாட்டுக்கறி கிரேவி எப்படி செய்வது என்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 1 கேப்சிகம் குடமிளகாய், பிறகு உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு இடித்தது, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு, சீரகம். அடுப்பில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு அதில் பட்டை, கிராம்பு, சீரகம், வெங்காயம், தக்காளி, அதோடு சிறிது உப்பு, இஞ்சி பூண்டு, கேப்சிகம், உருளைக்கிழங்கு, பீஃப் எல்லாத்தையும் போட்டு நன்றாக வதக்கிக்கொள்ள வேண்டும். பிறகு சிறிது தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நன்றாக வேக வைக்க வேண்டும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன செய்யலாம், கொஞ்சம் தேவையான அளவு இது கூட மசாலாவை சேர்த்துடலாம். கறி மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. அவ்வளவுதான். நன்றாக கிண்டி ஒரு 20 நிமிடங்கள் நன்றாக வேக விட்டு எடுத்தால் சுவையான பீஃப் கிரேவி தயார்.